ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் மட்டன் குடல் கிரேவி சிம்பிளாக செஞ்சுருக்கேன். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது மூணையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேங்க. அதாவது ரொம்ப கோல்டன்லாம் இல்லை, கொஞ்சம் நல்லா வதங்கி சுருங்கி வரும் பார்த்திங்கன்னா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த குழம்புக்கு தேவையான தக்காளி 2 பீஸ் தக்காளி போட்டிருக்கேன். போட்டு அதையும் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். நல்லா வதக்கினதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் கரம் மசாலா 1 ஸ்பூன், ஒரு மஞ்சப்பொடி போட்டேன். மிளகாய் பொடி 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, உப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வேக வச்சு இருக்க அந்த குடல் கறியை எடுத்து குழம்புல ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அதையும் நல்லா வதக்கி எடுத்துட்டேன். அதாவது குழம்புக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணேன். உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு குழம்பு நல்லா வந்து கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூடி போட்டு வேக வச்சுட்டேன். அதுவும் நல்லா கொதிச்சுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும், அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அது தண்ணி வற்றினதுக்கப்புறம் குழம்புக்கு கொத்தமல்லியே கட் பண்ணி போட்டுட்டு எடுத்து சுட சுட ஒரு தோசையை சுட்டு தோசையோடு சர்வ் பண்ணி சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.